நேற்று மாரசி நாங்களும் மாவலாக பார்த்து கொண்டு இந்த பாஸ்க்கு போயாரே மாமலக்கொரு யார் செல்லும் இந்த அரசியல்வாதியில் பேர் செல்லும் கம்மம்பிலேன்னு சொல்லி இப்போ ஒரு கிழமைக்கு முந்தி சென்ன இன்றைக்கு சரியாக இந்த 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 டேட்டுக்கு வந்து பாஸ்க்கு போயாரே மாமலக்கரோட பேரை நாங்கள் செல்கிறேன்னு சொல்லி புக் கொண்டு வெளியிடுன்னு சொல்லி கம்மம்பியில் சென்னேன். நானும் இனி எந்த அரசியல்வாதியில் பேர் பாஸ்க்கு போயாரே மாமலக்கரோட பேர் வரும்னு சொல்லி நாங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டேன். அந்த தீவிரவாதி நாய் சாராண்ட பேரை சொல்லி சாப்டரை க்ளோஸ் பண்ண பார்த்தேன் நான் கம்மம்பியில். பாஸ்க்கு போகிற மாமலக்கரு இந்த சாரானு செல்லத்துக்கு ப்ரெஸ் மீட் வச்சு புக் வெளியிடணுமாடா. பாஸ்க்கு போகிற மாமலக்கருவை பார்த்துக்கொள்ளி இந்த அவத்துக்கு வந்த இன்வைட் பண்ணி இந்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்திருந்த அவடத்தில் பார்த்தா யார் சரி ஒருத்தர் ஈக்கி ஆகிக்குமே பாஸ்க்கு போகிற மாமலக்கரு இவர் சாப்டரை க்ளோஸ் பண்ண பார்த்த சாராண்ட பேரை சொல்லி எப்படி மரசி இது போகுது, இன்வெஸ்டிகேஷன் போகுது, பரீட்சனை போகுது. யாருன்னு சொல்லி பார்ப்போம். என்ன ගමම්පිල වෙස්ටිගේෂන් එක පාරங்களே. දැනට මහමූලකරු මේක සාරාන්ගේ ගුරුවරයා විදිහට හිටියේ මවුලුවී තමයි. சாராண்ட குருவரையா யாரோ ஒருத்தண்ட பேரை சொல்லி அவனா பாஸ்க்கு பாரு மோகனකරු. இப்போ இன்றைக்கு செல்லியத்தை பாருங்களே. තාර්කිකව පේන්නේ සාරාන් හසීම් පමණමයි. අර වෙනත් නමක් ඉදිරිපත් කරන ඕනයික එක්ක අපි කරුණු සහිතව තර්ක කරන්න විවාද කරන්න සූදානම් කියලා අපි කියන්නේ ඒකයි. ரெண்டு பேச்சு அதிலே விளங்குது இது பொய்யன்னு சொல்லி சரி அரசியல்வாதி ஒன்று இதுக்கு பின்னால் நிற்கியன்னு சொல்லி தான் முழு ஸ்ரீலங்காலிக்கு மனுஷர் எல்லாம் டவுட் பண்ணுங்க சந்தேகப்படுத்து. இந்த நாங்களும் பார்க்க நியூஸ் இல்லை அந்த பரீட்சனை இந்த பரீட்சனை இது அது இது இது எல்லாமே எங்கள் தலையில் மீக்கே இது வந்து அந்த நாய் சாரான் நாயிடவே இல்லை சாரான் நாய்க்கு பின்னால் இந்த மொத்தம் நிற்க ஆயிக்கும் ஏன்னா அதை கண்டுபிடிக்கும் முன்னுக்கு நீங்கள் ப்ரெஸ் வச்சுக்கொண்டு மீட்டிங் வச்சுக்கொண்டு புக் வெளியிட்டு கொண்டு இதை கொஞ்சம் தடமாறாமல் இருங்கோ. அதை அவங்க கணக்காக செஞ்சு எங்களுக்கு காட்டும் இந்த வேலையை யார் செய்ய தூண்டின இதுக்கு பின்னால் இந்த யார் எல்லாம் எங்களுக்கும் தெரிஞ்சுக்கொள்ள ஆசை. பாஸ்க்கு பேர நடந்ததுலேருந்து இந்த முஸ்லீம் மக்கள் ஆகிய நாங்கள் எவ்வளோ துன்பம் துயரம் இதுகளுக்கு முகம் கொடுத்த கிறிஸ்டியானி மக்கள் சகோதரர் வந்து அவங்களோட ஜீவித்தால் வந்து கொடுத்த உயிர்களால் அவங்க வந்து இதுக்கு கஷ்டப்பட்ட அடுத்த சைடுக்கு ஒட்டுமொத்த ஸ்ரீலங்கையிലേക്ക് ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் ரோட்டில் வெளியிறங்க இயலாமல் பஸ் ஒன்றில் போயலாமல் வீட்டுள்ளுக்கு நாய்கள் எடுத்து வந்து செக் பண்ணி சும்மா மனுஷரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டேன். இதில் மகாமலக்காரு யாருன்னு சொல்லி எங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியமாகிக்குது. அந்த நாய் தீவிரவாத நாய் சாராண்ட பேரை சொல்லி இதை க்ளோஸ் பண்ணதுக்கு பார்க்க வேணும்.